ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கான வீடியோவில் சால்டரிங் தான் அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். நான் வச்சுருந்த ஒரு சால்டரிங் அது வந்து ரிப்பேர் ஆகிட்டு, அதாவது வாங்கி ஒரு 2-3 மாதம் தான் இருக்கும், அதுக்குள்ளே வந்து ரிப்பேர் ஆகிட்டு. அதனால் நான் இன்றைக்கி சால்டரான் கம்பெனிலேருந்து சால்டரிங் 25 வாட் சால்டரிங் நமக்கு தேவைக்கு வந்து வாங்கியிருக்கோம். வாங்கி இதோட ட்ரெஸ்ஸிங் பார்த்து இதோட ரிசல்ட் பார்க்கலாம். என்னடா அதுக்குள்ளே அன்பாக்சிங் பண்ணிட்டீங்களான்னு கேட்பீங்க. இது புதுசு ஃப்ரெண்ட்ஸ், புதுசு இல்லை, நான் ஏற்கனவே வாங்கியிருந்தேன் 3 மாதம்னு சொன்னேன். அது வந்து இதுதான் வாங்க, வாரண்டி கார்டு கூட பிக்கலை, ஆனால் அதை மாற்றி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்படி இருக்குது. இதில் வந்து காயில் போய்ட்டு, அதனால தான் மாற்ற முடியல. வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, இந்த சால்டரிங்லாம் நீங்கள் வாங்கணுன்னா இந்த மாதிரி சால்டரிங் கம்பெனி வாங்க. இது ஒன்று நல்ல கம்பெனி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஹீட் ஆகிட்டுன்னு பாருங்கள். நான் ஹீட் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இப்போ இந்த எல்இடியில் நான் இந்த ஒயரை வந்து சால்டர் பண்ணி காட்டுறேன். ரொம்ப குயிக்காகவே வேலை முடிச்சிடலாம். ஜஸ்ட் வச்சிங்கனாலே போதும், உடனே ஹீட் ஆயிரும். உடனே நீங்கள் வந்து சால்டர் பண்ணிக்கலாம்.